Hi friends, welcome to our channel Cool as Cucumbers. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சிக்கன் பிரியாணி. ரொம்ப டேஸ்டியான அருமையான நாட்டுக்கோழி பிரியாணி தாங்க. பிரியாணி எல்லாரும் அவங்கவுங்க ஸ்டைலில் வேறு மாதிரி செய்வாங்க. நிறைய ஸ்டைல் ஆஃப் பிரியாணி இருக்குங்க. இது அதில் ஒரு ஸ்டைலுங்க. வாங்க நம்ம பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகலாம். வீடியோக்குள்ளே போகலாம். நான் இங்கே 1/2 kg சிக்கன் எடுத்திருக்கேன். நாட்டுக்கோழி தாங்க. இதில் இருந்து எல்லா மசாலா இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ண போகிறோம். இப்போது 1/2 teaspoon மஞ்சத்தூள், 1 teaspoon கரம் மசாலா. அடுத்து பிரியாணி காரமாக விரும்புகிறவங்க சில்லி பவுடர் காரமாக போட்டுக்கலாம். நான் இப்போ மிளகாய் தூள் 1.25 tablespoon போடுறேன். அடுத்தது நான் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது 1 கப் தயிர் ஆட் பண்ணுறேன். இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அந்த கறியில் நல்லா படுற மாதிரி துவட்டி வச்சுட்டு 1 மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். மூடி வச்சு 1 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ பிரியாணிக்கு தேவையான ரைஸ் நம்ம ஊற வைக்க போகிறோம். நான் எடுத்துருக்கிறது இந்த கப்பு தான். இந்த கப்பில் 3 கப் ரைஸ் எடுத்திருக்கேன். நார்மல் குக்கிங் ரைஸ் தாங்க நான் எடுத்திருக்கேன். இந்த கப் அளவு எதுக்கு அப்படின்னா தண்ணி அளவு நம்ம மெஷர் பண்ணுறதுக்காக. இதுக்கு நம்ம ஒரு வடைச்சட்டியில் அடுப்பில் வச்சுட்டு நான் இப்போது 1 tablespoon நெய் ஊற்றிக்கிறேன். அந்த நெய்யில் நம்ம ஹோல் கரம் மசாலாஸ்லாம் ஆட் பண்ண போகிறோம். வாங்க என்னென்ன மசாலா ஆட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். 1 tablespoon சோம்பு, கொஞ்சமாக கல்பாசி, 2 துண்டு பட்டை, 1 ஸ்டார் அனீஸ் எடுத்துருக்கிறேன். அடுத்தது 3 கிராம்பு, 3 ஏலக்காய். இதெல்லாம் நெய்யில் போட போகிறோம். ஆனால் நெய் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. சூடாக இருந்துச்சுன்னா இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கருகிடும். அடுத்து ஒரு 7-8 சின்ன வெங்காயம் தான் இதுக்கு போடணும். சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் 4 பல்லு பூண்டும் 1 துண்டு இஞ்சியும் கட் பண்ணி இதில் சேர்க்குறேன். அடுத்து 4 பச்சை மிளகாவும் கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரே ஒரு சின்ன தக்காளி இதில் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மல்லி இலை தான் இதுக்கு மெயின். மல்லித்தலை ஒரு கைப்பிடி, நல்ல ஒரு கைப்பிடி கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது இதெல்லாம் சேர்க்குறேன். நல்லா மல்லி இலை வணங்குற அளவுக்கு நம்ம வதக்கிட்டு இறக்கி ஆற வச்சு மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அரைக்கிறப்ப நம்ம தண்ணி ஒரு ட்ராப் கூட சேர்த்தாமல் அரைக்கணுங்க. அதுதான் மெயின். இப்போது அடுப்பில் நம்ம குக்கர் வச்சுக்கலாம். குக்கரில் நான் 1 tablespoon நெய் ஆட் பண்ணுறேன். அதே அளவு 1 tablespoon எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். பிரிஞ்சி இலை 1, அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை நான் ஸ்லைஸாக நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். பெருசாக பிரியாணிக்கு வெங்காயம் கட் பண்ணி போட்டால் தான் டேஸ்ட்டேங்க. வெங்காயம் நல்லா வணங்கணும். அது கண்ணாடி பதத்துக்கு வணங்குற வரைக்கும் வணங்கட்டுங்க. வெங்காயம் வணங்குறதையும் நான் ஒரே ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி வணங்குற அளவுக்கு நான் லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா வணங்கட்டும். நான் இப்போ கொஞ்சம் புதினா தலையும் மல்லித்தலையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் ஆட் பண்ணிவிட்டு வதக்குறேன். வதக்குனதுக்கப்புறம் நம்ம பேஸ்ட் அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வணக்கணும். நல்லா சுருள வணக்கணும். நல்லா 3 to 4 minutes வதக்கிட்டு இப்போது சிக்கன் ஆட் பண்ணுறோம். ஊற வச்ச சிக்கனை இதில் ஆட் பண்ண போகிறோம்.
ஆட் பண்ணிவிட்டு சிக்கனும் வந்து தண்ணி விடும். இதில் நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கனாவே வந்து கொஞ்சம் தண்ணி விடும். அந்த தண்ணியிலே வந்து 25 to 30% குக் ஆகிற வரைக்கும் நம்ம வதக்க போகிறோம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு லைட்டாக மூடி வச்சு வதக்கணும். அப்போ அந்த தண்ணியிலே வந்து 25 to 30% சிக்கன் வந்து கொஞ்சம் குக் ஆன மாதிரி இருக்கும். இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ண போகிறோம். எந்த டம்ளரில் அரிசி அளந்தோமோ அதே டம்ளரில் தண்ணி ஆட் பண்ண போகிறோம். 3 டம்ளர் அரிசி அளந்தோம் இல்லையா, அதே அளவுக்கு 6 டம்ளர் டபுள் மடங்காக தண்ணி ஊற்ற போகிறோம். ஆனால் நான் இப்போ இங்கே வந்து 3 டம்ளர் தான் தண்ணி ஊற்றுறேன். மீதி 3 டம்ளர் தேங்காய் பால் ஆட் பண்ணுறேன். என்னடா தேங்காய் பால் ஆட் பண்ணுறோமே, சிக்கன் பிரியாணி கெட்டு போயிடுமா அப்படிங்கிற பயமே வேண்டாம். மார்னிங் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா நைட்டு வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக சாப்பிடலாம். தேங்காய் பாலோட டேஸ்ட் இந்த பிரியாணிக்கு வந்து அதோட தனி டேஸ்ட். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நான் வந்து ஊற வச்ச அரிசியை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போவே உப்பு காரம் செக் பண்ணாதீங்க. தண்ணி கொதி வரும் இல்லையா, அரிசி ஆட் பண்ணதுக்கப்புறம் அப்போ உப்பு காரம் வந்து செக் பண்ணுங்கள். உப்பு வந்து லைட்டாக கொஞ்சம் எச்சா இருந்துச்சுன்னா பிரியாணி வெந்து வரும்போது உப்பு நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் மூடி வச்சுட்டு விசில் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து நான் 2 விசில் தான் விட போகிறேன். 2 விசில் விட்டதையும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருவேன். இந்த விசில் அடங்குற வரைக்கும் விட்டதுக்கப்புறம் நம்ம அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான நாட்டுக்கோழி பிரியாணி, சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சுங்க. டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்துச்சு, எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.